முன்னாடி ஸ்லோவாக சுற்றுதுல பேட்டரி பவர் கம்மி. இன்ஜினை கனெக்ட் பண்ணி ஒரு ட்ரெயின் மூவ் பண்ணியிருந்தோம். வேறு லெவலில் இருந்தது. பார்க்கவே எனக்கு ரொம்ப சின்ன வயசு கனவெல்லாம் ரொம்ப ஒன்றுனா நான் பூர்த்தி பண்ணிகிட்டு இருக்கேன். அந்த வகையில் இந்த ட்ரெயின் பார்த்திங்கன்னா 2 இன்ஜின் கனெக்ட் பண்ணி ஒரே ட்ராக்கில் வந்து நம்ம ஓட வச்சுருந்தோம். ரொம்ப பார்க்கவே ரொம்ப நல்லாவும் இருந்தது. ரொம்ப நேரம் விளையாடிட்டு இருந்தேன். நிறைய விஷயங்கள் வந்து இந்த வீடியோவில் வருவேன். ஏன்னா ரொம்ப நேரம் நாங்கள் டிஃப்ரெண்ட்டாலாம் கொஞ்சம் ட்ரை பண்ணோம். அது ரொம்ப நல்லாவும் இருந்துச்சு. அந்த ட்ரெயின் பார்த்திங்கன்னா அப்படியே போக போக பேட்ரி கம்மியாயிடுச்சு. அதனால் நல்லா இருந்தது, ரொம்பவும் நல்லா இருந்தது. 2 இன்ஜினை வந்து ஒரே ட்ராக்கில் வந்து போட வைக்கிறது வந்து நான் சின்ன வயசில் ரொம்ப கனவு. அது எப்படியோ இந்த வாட்டி நான் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அது இந்த வீடியோவில் நான் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். இதேமாதிரி வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். இதேமாதிரி நீங்கள் ஏதாச்சும் டாய் வாங்கி அன்பாக்ஸ் பண்ண நினச்சிருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye bye.